இந்த ஆசிரமம் எதுக்காக நீ ஆரம்பிக்கிறடா அம்பி அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நான் இது வரைக்கும் தமிழ்நாட்டில் ஒரு 5000 கோயிலுக்கு போயிருக்கேன். பிச்சை எடுக்கோ சாமி? உன்னை விளக்கமாறு வீ அடிப்பேன்டா மகனே. 5000 கோயிலில் போய் அதில் ஒரு 3000 கோயிலில் நான் ஒரு புளியோதரையும் ஒரு 2000 கோயிலில் தயிர் சாதமும் சாப்பிட்ருக்கேன். பல கோயில்கள் அன்னதானங்களுக்கு காத்திருந்திருக்கேன். பல கோயில்களில் பக்த கோடிகளுக்கு நான் பல நல்ல விஷயங்கள் வழங்கியிருக்கேன். அதெல்லாம் நம்ம இடத்துக்கு ஒரே இடத்துல செய்யக்கூடாது. ஆகையால் இந்த 5000 கோயில்களையும் ஒன்றிணைக்கிறதுக்காக தான் இந்த ஆசிரமம். இந்த ஆசிரமா கட்டுறதுக்கு நீ எனக்கு ஹெல்ப் பண்ணுவேல் அப்படின்னு அவங்கள நம்பி தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். ஆகையால் நீங்கள் இந்த ஆசிரமாவுக்கு தேவையான உதவிகளை நம்ம காசு மூலமாக வாங்குறது கிடையாது, நம்ம யூடியூப் சேனல் மூலமாக வாங்குறது கிடையாது, நம்ம கூகுள் பேயில் வாங்குறது கிடையாது. சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறா, வீடியோக்களை செக் பண்ண சொல்கிறா. நம்ம ஏற்கனவே நம்ம 2 ட்விட்டர்கள் இருக்குது. வடக்கு நண்பர்னு ஒருத்தர் இருக்கார், தூத்துக்குடி கொத்தனார் ஒருத்தர் இருக்கார். நீங்கள் அவருடைய வீடியோக்களை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ அற்புதமாக டீச்சர்ஸ் கிளாஸ் இருக்கான்னு. அவருடைய கிளாஸ்களை வச்சு நீங்கள் மேன்மை அடைந்து நீங்களாக இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணிடலாம். அதுவே போதுமானதாக நான் ஃபீல் பண்ணுறேன்.